தமிழ் கேட்டல் ஃபார்ம் நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2ஆம் ஈத்து மாடுங்க. பல் சேருதுங்க, பார்த்தா கடைப்பல் சேருதுங்க. 2ஆம் ஈத்துங்க. கன்றுன்றது காலகாசம் ஒரு வாரம் பிடிக்குங்க. ஒரு 8 to 10 நாள், ஒரு வாரம் பிடிக்குங்க. ஒரு 8 நாள் பிடிக்குங்க. அதுக்கு மேலே தாங்க போட்டுக்குங்க. 8 நாள் போட்டுக்குங்க. இதோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 வேலையும் சேர்த்து ஒரு 22 to 23 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சபட்சம் 22லேருந்து 23 லிட்டர் கறவை தண்ணி எதிர்பார்க்கலாங்க. நல்ல மடியாமுங்க. நல்ல மடிச்சுட்டோம்னா இன்னும் மடி தோல் இலக்கம் இருக்குதுங்க. இன்னும் மடி வருங்க. தலைச்சல்லையும் நல்ல கறவை மாடுங்க. மாடு நல்ல மேய்ப்பில் இருக்குதுங்க. இந்த மாடுகளை தேவைப்படும் பட்சத்தில் இந்த கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல குணங்க. இந்த சுழி கழிப்பு இல்லைங்க. நல்ல குணங்க. 4 காம்பு நல்லா காம்பு இடைவெளிங்க. நல்ல கரங்காம்புங்க. மேற்கொண்ட உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து தமிழ் கேட்டல் ஃபார்ம் பல்லடமுங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி செய்யப்பட்டு தருங்க. பாதுகாப்பான முறையில் மாடுகள் ஏற்றி பாதுகாப்பான முறையில் மாடு இறக்கி தரப்படுங்க. மேற்கொண்டு தகவல் வேணுன்னா இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.